வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம ட்ரக் சிமுலேட்டர் இந்தோனேசியா தான் விளையாட போகிறோம். சரி வாங்க விளையாட ஆரம்பிக்கலாம். இது நம்ம ஒரு கேரியர் மோடு தான் விளையாட போகிறோம். அதாவது சிக்கன்னு கோழிக்கறியெல்லாம் டெலிவரி பண்ணணும். ஒரு ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு ஃபார்மில் விடணும். சரி வாங்க கிளம்பலாமா? எங்கள் ட்ரக்கு இதை தான் நம்ம ட்ரக்குன்னு சொல்கிறத விட டெம்போன்னு சொல்லலாம். குட்டியூண்டாக இருக்குது. நம்ம கேரக்டரை பார்த்தீங்களா, மாசாக இருக்காரா? சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதான் சொன்னேன்ல, சிக்கன் ஃபார்ம். அங்கே தான் போயிட்டு இனி லோடு ஏற்றிட்டு நம்ம இன்னொரு இடத்துல கொண்டு போய் இறக்கணும். ஃபஸ்ட்டு அந்த லோடு ஏற்றுற இடத்துக்கு கண்ணை காட்டையில் வச்சுட்டு வரவங்களுக்கு எங்கே முட்டுறான். இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க. நம்ம பெரிய லாரி வாங்கி இவனெல்லாம் அடித்து தூக்கணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டும் தேவை. நீங்கள் நிறையா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னாலையும் நிறையா வீடியோ போட முடியும். நம்ம நிறையா வீடியோ போட்டால் தான் ட்ரக்கும் வாங்க முடியும். சரியா? மறக்காமல் எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நீங்கள் லைக்கை போட்டால் சீக்கிரம் முடிச்சிடலாம். சைடில் ஆடெல்லாம் வரும், அதை கண்டுக்காதீங்க. எப்படி எல்லாத்தையும் ஓட்டை கச்சிட்டு சல்லுன்னு போயிட்டே இருப்போம் நாங்களாம். இப்படி தாங்க ஒரு பஸ் வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பஸ்ஸை நறுக்கி விட்டு அது பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு. அந்த கதையை அப்புறமா சொல்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம். அதுக்கு ஐயோ பேசிக்கிட்டே ரூட்டை மாற்றி வந்துட்டீங்க. அந்த ரூட்டில் போகணும். இந்த ரூட்லாம் போகணும். ஐயோ போய் மாட்டிட்டேன். ஒழுங்காக ஒரு ரூட்டை போட்டு வைக்க மாட்டேங்குங்க. ஹெட்லைட் இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. எங்கே கட்டை இருக்குது, எங்கே புதரை இருக்குது, எது ரோடு. இந்த ரோட்டை பாருங்கள், தண்டவாளமாய் போட்டு வச்சுருக்காங்க. இதில் எப்படிங்க போகிறது? வேறு வழியில் போய் தான் ஆகணும். ஐயோ முட்டிட்டான். திருப்பி முட்டிட்டேன். சரி வாங்க போகலாம். ரிவர்ஸ் எடுத்து போவான். போய் சந்து பொந்துக்குள்ளே கொண்டே வச்சுருக்காங்க. ரோட்டை பாருங்கள். ஐயோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு முட்டிக்கிட்டே இருக்க. கரெக்டாக தானே போகிறோம். வந்தாச்சுங்க அந்த இடத்துக்கு. உள்ளே போய் நிறுத்தினாலே போதும் தான் லோடை ஏற்றிட்டாங்க. அவ்வளோதான். சரி வாங்க கிளம்புவோம். அடுத்து தான் சைடில் போட்டாங்க பார்த்தீங்களா, ஃப்ரோசன் ஃபுட் கம்பெனிக்கு கொண்டே இதை கொடுக்கணும். சரி வாங்க கிளம்புவோம். இனிமேல் நேராக ஃப்ரோசன் ஃபுட் கம்பெனிக்கு தான். என்ன வண்டி போக மாட்டேங்குது? இப்போ தான் கொஞ்சம் போகுது. இந்த ரூட்லானே போகணும். ஐயோ தப்பான ரூட்டு. பள்ளம் தெரியாமல் ரூட்டு மறந்துட்டீங்க. இதில் தான் போகணும். ரூட்டை மறந்துட்டு எந்த பள்ளத்துக்குள்ளேயே விட பார்த்தேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அந்த பள்ளத்துக்குள்ளே விட்டுருந்தேன்னா நல்லா மாட்டிருப்போம். அப்புறம் க்ரேன் வந்து தான் தூக்கணும். சரி வாங்க போகலாம். நைட் டைம்ன்றனால ரோட்டில் ஒரு வண்டி கூட இருக்க மாட்டேங்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. அடுத்த மேப் வரப்போகுது. அடுத்த மேப்புக்கு வந்தாச்சு. இனி நேராக அந்த கம்பெனிக்கு தான் போகணும். பக்கத்தில் வந்தாச்சு. கம்பெனிக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் கம்பெனிக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம் வாங்க.
சிட்டிக்குள்ளே வந்தோடனே டிராஃபிக் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் சைடு கேப்லேயே பூந்து பூந்து ஓடிடுவோம். சைக்கிள் கேப் கிடச்சாலும் பூந்து ஓடிடுவேன். ஆனால் ஐயோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே முட்டிட்டேனா. சரி, இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் vs டெல்லி கேபிட்டல் மேட்ச் நடக்க போகுது. அதில் யார் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் யாருக்கு அதிக கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்ப்போம். பக்கத்தில் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவ்வளோதான் வந்தாச்சு. நம்ம மறக்காமல் எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.